ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்துட்டு கொஞ்சம் தண்ணியில் லெமன், அதுக்கப்புறமா கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் வினிகர் இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய எல்லா திங்ஸையுமே எடுத்துருவோம். நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு க்ளீன் பண்ணி. ஸோ அதனால் வந்துட்டு இன்றைக்கி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதில் இருக்கிற எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு இது எல்லாத்தையுமே கழட்டிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் கழட்டி நம்ம வாஷிங்க்கு போட்டுருவோம். ஸோ கேர்ஃபுல்லாக எல்லா திங்ஸையுமே எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த மேட்டு, இந்த கண்ணாடியை ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு இந்த லிக்விடில் கொஞ்சம் ஒரு துணியில் டிப் பண்ணிவிட்டு நம்ம தொடச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து வாஷ் பண்ணிடுறேன். இந்த மாதிரி நம்ம செய்யும்பொழுது நல்லா பளிச்சுன்னு இருக்கும் ஃப்ரிட்ஜு. ஸோ இந்த லிக்விட் வந்து மித்த க்ளீனிங் பர்பஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நான் வாஷ் பண்ணிட்டேன். இதை வந்து நல்லா வெயிலில் காய வச்சுருவோம். இந்த மேட் எல்லாத்தையுமே நான் வந்துட்டு மேலே வந்து கிளிப் போட்டிருக்கேன். இது காயறதுக்குள்ளே நான் வந்து கொஞ்சம் எனக்கு சமையல் வேலையெல்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ இப்படி தான் இருக்குது. ஃப்ரிட்ஜிலேருந்து எல்லா பொருளும் எடுத்து வெளில போட்டாச்சு. இப்போ எல்லாம் காஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை திரும்பி எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிடலாம். ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து அதாவது அந்தந்த இடத்துல கரெக்டாக ஃபிட் பண்ணிடுங்க. இந்த மேட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏதாவது கீழே வந்து சிந்துடுச்சுன்னா கூட நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லா திங்ஸையும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது மாதிரி நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் அது ஃப்ரிட்ஜை கண்டிப்பாக க்ளீன் பண்ணணுங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி பண்ணும்போது ஃப்ரிட்ஜில் வந்துட்டு நம்மளுக்கு தேவையில்லாத ஸ்மெல்லும் இருக்காது. ஏன்னா லெமன் வந்து எல்லாத்தையுமே ப்ரொடெக்ட் பண்ணிடும். ஸோ நல்ல ஸ்மெல் ப்ரூஃபாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். நான் வந்து சில மாவு, அதுக்கப்புறம் சில பருப்பு வகைகளும் ஃப்ரிட்ஜில் வைப்பேன். ஏன்னா நம்ம பல்காக வாங்கி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிடலாம். அப்போ பூச்சி, வண்டெல்லாம் வராமல் இருக்கும். அதுக்காக தான். இப்போ நான் எல்லாத்தையுமே நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு எல்லா திங்ஸையுமே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து எவ்வளோ அழுக்காக இருந்தது, இப்போ நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. நம்ம இயற்கையான நம்ம முறையிலேயே வந்துட்டு நம்மளோட ஃப்ரிட்ஜை வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு எந்தவித கெமிக்கலும் யூஸ் பண்ணல. ஸோ இது வந்து பிக்கிள் பாக்ஸு, இது மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே வச்சாச்சு. இதில் வந்துட்டு நம்மளுக்கு இங்கே ஒரு ஸ்விட்ச் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்கனாலே அந்த தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். அதை நம்ம அப்புறமா வந்து எடுத்து டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஃப்ரிட்ஜு வந்து இப்படி தான் இருக்குது. எல்லா திங்ஸுமே நான் உள்ளே எடுத்து வச்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஈஸியாகவே ஃப்ரிட்ஜை வந்துட்டு க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நான் சுவிட்சை வந்து ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணோன்னே இப்படி தான் இருக்குது. இப்போ கீழே இதிலேருந்து வந்த டஸ்ட் எல்லாமே இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் கீழேயும் நல்லா கூட்டிட்டு ஒரு வாட்டி இந்த லிக்விடை வச்சு நான் நல்லா தொடச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஸ்டாண்டு இது எல்லாத்தையுமே நல்லா தொடச்சிருங்க. இப்போ நான் வந்துட்டு ஃப்ரிட்ஜோட டோர்லாம் நல்லா நான் க்ளீன் பண்ணுறேன். நம்ம இந்த ஹேண்டிலில் வந்து கை வச்சு வச்சு எடுத்து அந்த இடம்லாம் ரொம்ப இதாக அழுக்காக இருந்தது. அது எல்லாமே தொடச்சிட்டேன். இப்போ டோரையும் நான் அதே லிக்விடை வச்சு க்ளீன் பண்ணிட்டேன். இப்போது நம்ம கம்ப்ளீட் வியூ பார்க்கலாம். ஸோ இப்போ ஃப்ரிட்ஜு கரண்ட்டாக இப்படி தான் இருக்குது. அந்த இடத்துல இருந்த அழுக்கு எல்லாமே போயிடுச்சு பாருங்கள். நம்ம சிம்பிளாக ஒரே ஒரு லிக்விடை வச்சு எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ இது பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.